ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ஜஸ்வினுக்கு மொட்டை போடுற அந்த விளாக் தான். சண்டே ஆரம்பிச்சு சாட்டர்டே வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் கூட நான் ஷேர் பண்ணாமல் இருந்திருப்பேன். அந்த வீக்கில் கவிஷ்க்கு என்ன லஞ்ச் நான் கொடுத்தேன் அப்படின்னு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எதனால் நான் வீடியோ போடல அப்படிங்கிறது கூட நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக கோல்ட் டைமில் நான் என்ன மாதிரி ரெமெடி வந்து குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சில டிஷ்ஷஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். அஸ்வினுக்கு மொட்டையும் பார்த்தீங்கன்னா செகண்ட் மொட்டை அப்பாவோட குலதெய்வ கோயில் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது கோயில் விசேஷத்தன்னைக்கு பொங்கல் நாள் அன்னைக்கு நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு செவ்வாய்க்கிழமை விழுகுது. பட் பொங்கல் அன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சனால அது எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ செவ்வாய்க்கிழமை தான் மொட்டை போடுற மாதிரி இருக்குது. இனி நம்ம பிளாக்ல என்ட்ரு ஆகலாங்க. சண்டே மார்னிங் கொஞ்சம் சில திங்ஸ்லாம் அவர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். 2 நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சில ஐட்டம்ஸ் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அந்த அன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு காளான் 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் ஒரு பேக்கெட் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கிறதுல எக்கு தக்காளி இதெல்லாம் ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி படிச்சிருந்தேன். ஸோ இப்போ எக்கு வந்து வெளியே தான் வச்சுட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ராகி வாங்கி வச்சு அரைக்கலான்னு பார்த்தா டைமே இருக்கிறதில்ல. ஸோ ராகி மாவை வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீக்கில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நீ ஒரு இடத்துல இருக்கணும்ல சென்று போற அண்ணன் மஷ்ரூம் பிரியாணிக்கு பெருசாக எதுவும் அரைச்சி ஆட் பண்ணலைங்க. வெங்காயம் தக்காளி தான் வணக்கி விட்டுட்டு பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமனு தயிர் இதெல்லாம் பிழிஞ்சு விட்டு நார்மலாக ரெடி பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். கவிஸ்க்கு வேண்டாமா? ஜஸ்வினுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி 3 நாள் பார்த்தீங்கன்னா செம இரும்பல். அந்த அன்னைக்கு செம இரும்பல். எப்படிதான் இவனை கூட்டிகிட்டு போய் மொட்டை போட வைக்கிறேன்னு கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன். 2 டேஸாக கொஞ்சம் ஹோம் ரெமிடிஸ் வந்து இவனுக்கு ட்ரை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இதனால ஃபுல்லாக க்யூர் ஆகுமானா முடியாது, பட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆச்சு. ஒரு 4-5 மிளகு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நல்லா தட்டி பவுட்ரு பண்ணிவிட்டு தேனில் கலந்து குடிக்க வச்சுட்டு கொஞ்சம் வெது பண்ண தண்ணியை குடிக்க வச்சுட்டேங்க. நல்லாவே கண்ட்ரோல் ஆச்சு. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா மண்டே லஞ்ச் பாக்ஸ் தான். சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பார் ரைஸ் வச்சுட்டு புதினா வத்தல் அப்படின்ட்டு சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். பெருசாக காய்கள் எதுவும் வாங்கிட்டு வரல, அளவாக தான் வாங்கிட்டு வந்து எப்படியே 2 டேஸ் நம்ம எதுவும் சமைக்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஸ்நாக்ஸுக்கு கொய்யாப்பழமும் வாழைப்பழமும், அதுக்கப்புறம் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு பச்சை முறுக்கு வச்சு பேக் பண்ணியாச்சு. அடுத்து மண்டே ஈவினிங் அம்மா வீட்டில் கொஞ்சம் துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி இதெல்லாம் பறிச்சிட்டு வர சொன்னேன். எனக்கு அந்த அன்னைக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணும்போது நல்லா ஆழமாகவே காயமாயிருச்சு. இந்த கம்பினார் தான் ரொம்ப டீப்பாக கிழிச்சு பிளட்டு நிற்கவே இல்லை. ஏதாவது ப்ரெஸ் பண்ணி வேலை செஞ்சால் பிளட்டு வந்துட்டே இருந்தது. அதனால் அம்மாவே எல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னாங்க. நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்துட்டு பொங்கல் வைக்கலாம் நல்லா பிளான். ஸோ அதுக்கு தேவையானது அப்புறம் பூஜை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வைக்க போகிற ரசம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் சும்மா சொல்கிறேன், அது எங்கே இருக்குதுன்னு தேட முடியல. எதாவது லிங்க் கொடுக்கலாம் அப்படின்னாலும். ஃபஸ்ட்டு வரமல்லி, சீரகம், மிளகு இதெல்லாம் குழந்தைங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே பச்சையாக போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது கூட 2 சின்ன வெங்காயம், 4-5 பல் வெள்ளைப்பூண்டு அதையும் அரைச்சிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வணக்கி வச்சுருந்த இந்த தூதுவளை, கற்பூரவள்ளி எல்லாம், துளசி இதெல்லாம் வந்துட்டு தேங்காய் நிலை போட்டு வணக்கி எடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம ரசம் வைப்போம்லங்க, சேம் அதே மாதிரி தாளித்து விட்டுற வேண்டியது தான். அப்பன்னு பார்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருமிட்டு தான் இருந்தோம். அம்மாக்குன்னா ஒரு 10-15 நாளாகவே செம இரும்பல். ஸோ எங்கள் காற்றுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணோம். பசங்களுக்கு ரொம்ப காரமாயிடுச்சு. சாப்பிடுங்க, வெளியே போகலாம். ரசம் அம்மே ஜச்சு ஒரு ஸ்பூன் ஜச்சு கொடுத்துடலாம். கம்முன்னு சாப்பிட்ட பிறகு நம்ம வெளியே போயிடலாம். சாப்பிட்டு சீக்கிரம் வெளியில் போகலாம். அம்மாவும் வர வெளியில யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். சாப்பிட்டதுமே வெளியே இல்லை, அப்படியே சுத்தம் பண்ணிக்கலாமா? சீக்கிரம் சாப்பிடுங்க. காரம்
சுத்தம் பண்ணிட்டே சாப்பிட்றியா? அவ்வளோ நல்ல பையனா நீ? மாட்டலாம். கை தட்டுங்க. சூப்பர் ஜச்சு, சாப்பிட்டுட்டா. சூப்பர், வெரி குட். டன். சீக்கிரம் சீக்கிரம். சூப்பர், ஹை ஃபை. சூப்பர் தங்கம். குடிச்சிட்டியா தண்ணியும்? வெளியே போலாம். ஓகே. மருந்து சாப்பாடு எப்படி இருக்கு கவிமா? எல்லாத்துக்கும் சூப்பர் சொல்லக்கூடாது, உண்மையே சொல்லு. அப்படியே இவ்வளோ நேரம் வச்சிட்டு இருக்க? காரமா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிச்சிட்டே சாப்பிடு. அடுத்து டியூஸ்டே மொட்டை போட போகிற நாள். அதுக்கு முன்னாடியே நாங்கள் எல்லாம் சொல்லி தயார் பண்ணி தான் வச்சுருந்தோம். ஜஸ்வின் உனக்கு மொட்டை போட போகிறோம், அழுகக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. அங்கே போயிட்டு சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு வந்துட்டு மரவள்ளிக்கிழங்கு அப்புறம் லெமன் ரைஸ் தான் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வெறும் காஃபி மட்டும் குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு. பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கின மிளகு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், நாட்டு சக்கரை போட்டு பால் தான் ஆற்றி கொடுக்க போகிறோம். ஏன்னா 7:30க்கு கிளம்புற மாதிரி இருந்தது. அந்த டைமில் பசங்க சாப்பிட்றது டவுட்டு தான். போகிற வழியில் ஏதாவது பசிக்குதுன்னு சொன்னால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் குயிக்காகவே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 2 hours ஆயிரும். நம்பியூர்கிட்ட இருக்குது அப்பாவோட குலதெய்வ கோயில். இப்போ அவங்களோட குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்பராயர் தான். ஸோ மார்னிங்கு செம வைபாக தான் ட்ரிப் ஸ்டார்ட் ஆச்சு. விஷயத்துக்கு கனிஞ்ச பழம் மார்னிங் வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நானும் அவரும் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். வைக்க முடியாதா? ஹலோ குட்டன். चक्कर अभी बाकी हाँ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போகும்போது அவினாஷி போய் தான் போகுவோம். கரமத்தம்பட்டி தாண்டினதுமே கவிஷ்க்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டான். ஸோ அவினாஷி தாண்டிட்டு ஒரு பேக்கில் டீ கேக் மட்டும் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் வாங்கிக்கிட்டோம். ஃப்ரூட்ஸ் எடுத்துருக்க, இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் கொஞ்சம் இருந்தால் தான் அவங்கள அங்கே ஃபுல் டே சமாளிக்க முடியும். ஏன்னா அங்கே ஃபுல்லாக காடு தான், எங்கே கடை இருக்குன்னு தெரியாது. போகிற வழியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னால் எடுக்க முடியல, ஜஸ்வினை வச்சுட்டு போனனால. ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு போனதுமே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங்கே வந்துட்டு அபிஷேகத்துக்கான பூஜை எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சிட்டேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் பூஜை முடியறக்குள்ளையாவது நம்ம பொங்கல் பொங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருந்தோம். எடுக்காத பொங்கல் வா ரெடியா இருக்கு. எறும்பு ஜச்சு இங்க பாரு மொட்டை. அப்ப மாம்பழம் நான் சாப்பிடுவேன், உனக்கு மாம்பழம் இல்ல. அப்ப உனக்கு தண்ணி சாப்பிட்டீங்கன்னா போயிடும். ஏய் ஏய் எடுத்து
நல்லா சூப்பராக பொங்கலும் பொங்குச்சு. ஜஷ்வினும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அழகவே இல்லை மொட்டை அடித்து முடிக்கிற வரைக்கும். இதுக்கப்புறம் எல்லாம் அவங்கள சாப்பிட வச்சுட்டு தம்பிக்கு பசிக்குதுன்னு சொன்னால் சரின்ட்டு அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தோம். அடுத்து சாமிக்கு வந்துட்டு மெயின் பூஜை நடக்க போகுது. மெயின் பூஜை நடந்த பிறகு கெடா வெட்டு. சித்தியங்களும் கெடா வெட்டுறாங்க. ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அது போக பொது கிடாய் கோயிலுக்குன்ட்டு ஒரு 4 கிடாய் வெட்டிருந்தாங்க. எல்லாம் வெட்டி முடிச்சு சாப்பிட்றதுக்கு 5 o'clock ஆயிரும்னு சொல்லியிருந்தாங்க. அவர்கள் கிடாயை கொண்டு வந்து முன்னிறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எது சொல்லக்கூடாது? நமது கருப்பையன் அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சக்தி வாய்ந்த கருப்பையன் அருள் என்றென்றும் நம்ம வீட்டில் இருக்குமாறு இந்த அவிஷும் ஜஷ்வினும் தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே கடையில் ஏதாவது ஜேசிபி வேணும் அது வேணும் இது வேணும்னு சுற்றிக்கிட்டே இருந்தான். நாங்களும் ரொம்ப தூரம் கண்ட்ரோல் பண்ணேன். பட் முடியல. கொஞ்சம் நேரம் கழித்து வாங்கி கொடுத்துடலாம், அதை வச்சுட்டு கொஞ்சம் சாயங்காலம் வரைக்கும் ஓட்டிகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. நம்ம பண்ண பொங்கல் அபிஷேகம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. பொங்கல் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. எங்களுக்கு டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு கிடச்சிது. அந்தளவுக்கு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இதையே அப்படியே சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது 2வது டைம் கோயிலில் பொங்கல் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவரோட குலதெய்வ கோயில் காங்கேயமில் வச்சோம். ஃபஸ்ட்டு மொட்டை அன்னைக்கு தான். அப்போ கொரோனா டைமுங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பாதி பொங்கல் வீட்டுக்கு தான் கொண்டு வர மாதிரி இருந்துச்சு. வீடு கொண்டு வந்துடுறீங்கடா. கேட்கவே மாட்டேங்கிறானுங்க. தாங்குமானா உட்காந்துக்குங்கடா கல்லு இங்க வாங்க எல்லாருக்கும் மேல மேல. அப்பாவோட ஃபேமிலியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாதிரி ஜாலியாக இருந்து ரொம்ப வருஷம் ஆச்சுன்னே சொல்லலாம். இன்னும் ஒரு சித்தப்பாலாம் வரல, அத்தைங்களும் வரல சம் ரீசன்னால். அவங்களும் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். பசங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா அண்ணியோட ரொம்ப அட்டாச்சாக இருந்தாங்க. ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃபேமிலி தான். 8 பேர் அப்பா கூட பிறந்தவங்க. இது ஒரு சித்தப்பா. அப்பாவுக்கு அடுத்து இவர் தான். ரமேஷ் பார்த்தீங்கன்னா வீட்டில் மட்டன் செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே இல்லை. அந்த அன்னைக்கு கிளம்பிட்டு கூட நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அந்தளவுக்கு அவனுக்கு அந்த மட்டன் ரொம்ப பிடிச்சிருச்சு. எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எப்படியும் ஒரு 9 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. போய் டயர்டாகி அப்படியே படுத்து தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேனா வெனஸ்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா தான் ரெடி பண்ணியிருந்தேன். லெமன் சேமியா மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸுக்கு செவ்வாழைப்பழமும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கிட்டு வந்திருந்த அந்த சாக்லேட் பிஸ்கெட் 2 வச்சு பேக் பண்ணிட்டேன். வேற புண்ணாயிடுச்சு. 2 நாள் வேலை செய்யக்கூடாது சொல்லிட்டாங்கடா. பாரு நாளைக்கு எப்படி சமைச்சு தருது அம்மா? யார் சமைச்சு தருவாங்க? என்ன சமைச்சு தருவ? சப்பாத்தியா? எப்படி செய்ய தெரியுமா உனக்கு? மண்டே கையில் ஆழமாக அடிபட்டுருந்துன்னு சொன்னலைங்க. அதோடவே வேலை செஞ்சு என்னாச்சு உள்ளெல்லாம் தண்ணி போய் லிக்விட் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு 2 days வந்துட்டு தண்ணியில் கைப்படாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ சமையல் வேலையிலாம் எப்படி செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கலாம். எங்கள் வீட்டில் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு மார்னிங் அவர் தான் மாவெல்லாம் பிசைஞ்சு கொடுத்தாரு. அவனால் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டேன். நான் சும்மா தாளித்து விடுறது, சப்பாத்தி போட்டு கொடுக்குறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மஷ்ரூம் பேக்கெட் இருந்துச்சு இல்லைங்க. சரி மஷ்ரூமு கூட கொஞ்சம் பன்னீர் இருந்தது, அது போட்டு கிரேவி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் வறுத்து போட்டு அரிசிலாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு வேலை செஞ்சாலும் செஞ்சார். கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பண்ண வச்சிட்டாரு. நமக்கு தான் எக்ஸ்ட்ரா சுத்தம் பண்ணுற மாதிரி இருந்து, இல்லை நானே சுத்தம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு டென்ஷன் ஆகாது அப்படின்ட்டு அவர் தான் பண்ணி கொடுத்தாரு அன்றைக்கி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கும் வந்து சப்பாத்தி வேணும்னு கேட்டான். ஸோ அது பேக் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா ரைஸ் மட்டும் வச்சுட்டேன். ரைஸ் இருந்தால் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு மீதி வந்துட்டு நைட்டுக்கு டின்னருக்கு எதாவது மாவு இருந்தால் போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம், நீ எதுவும் வேலையே செய்யாத, பாத்திரம் இருந்தாலும் வச்சுட்டு நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தார். கவிஸ்க்கு ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள், அதுக்கப்புறம் ஈவினிங் சாப்பிட்டு வரக்கு அதிரசமும் ஒரு எள்ளுண்டையும் வச்சு பேக் பண்ணியாச்சு. இல்லை காரமால இல்லை, அண்ணா சாப்பிடுவான் பாரு. இப்போ கவினி
அடுத்து ஃப்ரைடே லஞ்ச் பாக்ஸ்க்கு கவிஸ்க்கு வந்துட்டு சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ சாம்பார் போட்டு பரட்டி கொடுத்துட்டு பொரியலுக்கு வந்துட்டு எக்கும் கேப்சிகம் இருந்தது, அது போட்டு வந்துட்டு பொரியல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டேன். கொஞ்சம் பெப்பர் தூள்லாம் போட்டு எதுவும் சரியாக வாங்காதனால இருக்கிறத வச்சு அந்த வாரத்தை ஓட்டிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அச்சு முறுக்கு கூட 2 அரிசி முறுக்கு, மார்னிங் சாப்பிட்றதுக்கு பனானாவும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் வச்சு பேக் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் போட்டு கொடுத்துட்டேன். அடுத்து இந்த விளாகோட எண்டுக்கு வந்துட்டோம். எண்டுனா சாட்டர்டே. முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை ஊற வச்சுட்டேன். கொண்டக்கடலை பிரியாணி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அந்த அன்றைக்கி மாவு இல்லை அப்படின்ட்டு மார்னிங்கே வந்து மாவையும் அரைச்சி வச்சுட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி கூழ் தான் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு, பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டு கலந்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு, எங்களுக்கு கொஞ்சம் மோர் ஆனியன் எல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். ஜஸ்வினுக்கு காஃப் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கான், அப்பப்போ இரும்புறான், அவ்வளோதான். பட் அதுக்குன்ட்டு நான் எதுவுமே கொடுக்காம இல்லை. ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன், இந்த மாதிரி கொஞ்சம் மில்க் கலந்து அவனுக்கு ஸ்வீட் டேஸ்ட் பிடிக்குன்னா அதுவும் கொடுத்து தான் இருக்கேன். என்ன கொடுக்க மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பிஸ்கட்ஸு, அதுவும் எப்பாவது கேட்பான், ரொம்ப அவாய்ட் பண்ண முடியாது, 1-2 கொடுப்பேன். சாக்லேட்ஸ் வந்துட்டு நாங்கள் வாங்கியே தரதில்ல, ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் லட்டு ஜிலேபி மெயினாக அந்த மாதிரி நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். அப்போ கேட்டு அடம் பிடிப்பான், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு மீதி நாங்களே பிடிங்கி சாப்பிட்ருவோம். ரொம்ப வந்து குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. அடுத்து சாட்டர்டே அப்படிங்கிறனால பசங்களை கொஞ்சம் சீக்கிரமாகவே குளிக்க வச்சுட்டு நானும் கொஞ்சம் கிளம்பி எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லஞ்ச் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கை கொஞ்சம் பரவாயில்ல, 2 நாள் வந்து தண்ணி படாமல் இருந்தனால ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. கொண்டக்கடலை பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நான் இது வந்து கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, அது கூட பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா எல்லாம் அரைச்சி தான் ஆட் பண்ணியிருந்தேன். மசாலா வந்து கொஞ்சமாக மட்டும் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருந்தேன். கொண்டக்கடலை அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் என்ன பண்ணேன்னா ஒயிட் கிளாத்தில் போட்டு முளை விட்டு ஏதாவது ரெசிபி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம கடைகள் வாங்குகிற பேக்கெட் மசாலா போட்டு ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அரைச்சி போடுறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. காரமும் பார்த்திங்கன்னா பசங்க சாப்பிட்ற காரத்துக்கு தான் இருந்தது. கல்லையோட கல்லை கல்லையோட சாப்பிடு. குழந்தைங்க சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ அதை விட சிந்தாமல் சாப்பிட்றது, அப்படி சிந்தினாலும் அதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் மெயினாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ கவிஷ் கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா அண்டர்ஸ்டுட் பண்ணிக்கிறான், நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டு, எது தப்பு எது சரி அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறான். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இன்னும் அவனுக்கு நிறையா கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் வந்துட்டு அப்பப்போ நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.